என்னவெனில், தனிப்பட்ட ஆத்மா தனது உடலை மட்டுமே உணரக்கூடியவன். பரமாத்மாவோ எல்லா உடல்களையும் உணரக்கூடியவர். வேற்றுமை பார்க்காமல் பரமாத்மா எல்லா உடல்களிலும் வீற்றுள்ளார். நன்றி மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. முடிஞ்சு போச்சு அது 18. ஓகே ஃபைன். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு. ஓகே குட். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த ஸ்லோகத்திலிருந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. ஓகே. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சைவ பண்டித சம தர்ஷனக. அடக்கம் உள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் சொல்லும்போது இங்க என்ன, கீழ் ஜாதிக்காரன் என்ன, அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றார். ஸோ பண்டிதனுடைய கேரக்டர் இல்லையா, ஒரு பண்டிதன் அப்படின்னா அவரோட கேரக்டர் என்ன, எல்லாரையும் அவர் சமநோக்கில் காண்கிறார் இல்லையா. அவர் சமநோக்கில் யாரையும் வேறுபடுத்துறது இல்லை. ஒரு பண்டிதனுடைய குவாலிட்டியே அதுதான். இப்போ நம்ம தான் ஒரு சாதாரண மனிதன் என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஓகே அவன் பெரிய சின்ன சொல்லி அவன் சிலவங்களுக்கு மதிப்பு கொடுப்போம், சிலவங்களுக்கு விட்டு அதெல்லாம். பண்டிதன் சொன்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்போம். மனிதனையும் ஒரே மாதிரி தான் பார்க்கிறான், விலங்குகளையும் ஒரே மாதிரி தான் பார்க்கிறான். ஸோ யார் அந்த பண்டிதன்? கிருஷ்ண பக்தன். ஏன்னா கிருஷ்ண பக்தனுக்கு நல்ல அவனோட உணர்வு என்ன, அவன் ஒரு ஆத்மா. எல்லா ஆத்மாக்களும் ஒன்று நல்ல கிருஷ்ணனுடைய பின்ன பகுதிகள் தான். அவர்கள் ஏன் ஒவ்வொரு உடலை எடுத்திருக்கிறார்கள்? ஒரு நாயோட உடல் இருக்குது, அப்புறம் மனிதனோட உடல் இருக்குது, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எறும்போட உடல் இருக்கு. என்னன்னா நமக்கு தெரியும், ஒவ்வொருத்தர் அவரவர்களுடைய கர்ம பலனும் அதே மாதிரி அவர்களுடைய இச்சைக்கு ஏற்ப அவர்களுக்கு ஒரு உடல் கிடைக்கிறது. ஸோ அது இன்னொரு முக்கியமானது என்னன்னா, எல்லா உயிரினங்களுக்குள்ளும் பரமாத்மாவும் வீற்றிருக்கிறார். அப்படி இருக்கும்போது எல்லாரையும் ஒரே மாதிரி தான் கிருஷ்ண பக்தன் பார்க்க. அதுதான் ஒரு உத்தம அதிகாரியோட ஒரு குவாலிட்டி. இப்போ நான் சொன்ன 3 டைப் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்காங்க. கனிஷ்ட அதிகாரினா முதல் நிலை, அவங்க கடைநிலை. முதல் நிலைன்னா இது மாறிப்படும். கடைநிலை அப்படின்னா ஜஸ்ட் அப்போதான் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கான். அவனுக்கு அப்போதான் புரியுது தான் உடல் வேறு, இந்த சோல் ஆத்மா வேறு, இதெல்லாம் கற்றுக்கிட்டு வரான். வைஷ்ணவ எட்டிக்வேட்ஸ் அது எப்படி நடந்துக்கணும் கற்றுக்கிட்டு வரான். அவன்ல கடைநிலை பக்தன். அதுக்கப்புறம் மத்தியம் அதிகாரி, அவங்க இன்னும் அட்வான்ஸ்டா அவங்களுக்கு தெரியும், ஸ்பீச் பண்ண முடியும், இதெல்லாம் அந்த குவாலிட்டிஸ். அப்புறம் அதை விட உயர்ந்தவர் தான் உத்தம அதிகாரி. என்று உத்தம அதிகாரியில அவங்க மனசுல எப்பவும் கிருஷ்ணர் தான். அவர்கள் எல்லாரையும் சமமாக பார்க்கிறாங்க. ஸோ இது இந்த ஸ்லோகம் உத்தம அதிகாரியை கிளியரா டிஃபைன் பண்ணுது. அதே மாதிரி ஒரு கிருஷ்ண உணர்வில் நிறைந்தவரையும் இந்த ஸ்லோகம் கிளியரா டிஃபைன் பண்ணுறது. அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது எல்லா உயிரினங்களையும் ஒரே மாதிரி என்ன, அவங்க எல்லாம் ஜீவாத்மா அப்படின்ட்டு அவர்களுக்கு தெரியும். இப்போ அதான் நம்ம இந்த பர்பட் படிக்கும்போது நீ பார்த்தோம் இல்லையா, உடலில் உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள். எப்படி அது சொல்லுங்க பார்க்கலாம். இதனால உடலில் இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே குணத்துல இருக்கிறோன்னு எப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன? நம்மள பகவானுடைய பின்னப்பகுதி. கரெக்ட் கரெக்ட். எக்ஸாக்ட்லி, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. அது மட்டும் இல்லாம நம்ம அவர்ல இருந்து தோன்றி இருக்கோம் இல்லையா. அப்படி பார்க்கும்போது அப்போ நம்ம கடவுள் இன்டர்னல் பொட்டன்சியல் இருந்து இந்த லிமிட்டட் ஃப்ரீடம் எக்ஸசைஸ் பண்ணி இந்த ஆசையினால நம்மளும் அனுபவிக்கணும்னு நினைச்சு வரதுனால தான் நம்ம இந்த
பூமியில பிறந்து அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிறோம். அதனாலதான் அந்த மாயினால பாதிக்கப்படுகிறோம் நம்ம. ஓகே, பட் ஆக்சுவலி நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? இட் இஸ் வித் த லார்ட். கடவுளுடன் நம்ம இருக்க வேண்டியவர்கள், அவருடைய நித்திய சேவகனாக நம்ம இருக்க வேண்டியவர்கள். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பர்பட்ல வந்து ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற வேறுபாடுகள் என்னென்னலாம் சொல்லி அது நம்ம இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது அது பார்த்துட்டோம் நம்ம. ஓகே, கிருஷ்ண பக்தன் இதனை முழுமையாக அறிந்துள்ளான். எதை முழுமையாக அறிந்துள்ளான்? ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள் என்பது. அதே மாதிரி ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள ஒற்றுமை அளவில் அவர்கள் சமமாகுவதில்லை. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ நானும் பரமாத்மாவும் ஒரே ஆன்மீக குணத்தை உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பரமாத்மா அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அவரை விட நான் சொல்றேன் இக்னோரண்ட் பர்சன் யாருமே கிடையாது. அதுதான் சிலவங்க இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த அருவவாதிகள் தாங்களே வந்து கடவுளுடைய கடவுள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அறிவின்மை தான் இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் வந்து இந்த சில சாது அப்படின்னு பேரை வச்சுட்டு சன்னியாசி அப்படின்னு வச்சுட்டு அவங்க தான் கடவுள் எனக்கு வந்து இருக்கு இது இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து அர்த்தம் இல்லை. ஸோ தேர் ஆல் என்ன சொல்றது, அறிவின்மையில அவங்க பேசுறாங்க. அதையும் நம்பி ஆளுங்க போறாங்க இந்த காலத்துல. அந்த மாதிரி சொல்றவங்களையும் நம்பி போறாங்க. அந்த மாதிரி யாரையும் போகக்கூடாது நம்ம. இதுல வந்து ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ யாராச்சும் வந்து என் கடவுள் அப்படின்னு சொன்னா சிம்பிள் கொஸ்டின் ஒன்று வந்து மேஜர் பாயிண்ட், எந்த இதிகாசத்துல உங்களை பத்தி சொல்லியிருக்குன்னு கேட்கணும். பிகாஸ் கடவுளோட அவதாரம் எல்லா அவதாரங்களை பற்றி வந்து நம்மளுடைய இதிகாசங்கள் அதாவது புராணங்கள்லையும் வேதங்களையும் சொல்லியிருக்கு. ஸோ வேதங்களையும் புராணங்களையும் சொல்லாம எந்த அவதாரமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அதுதான் ப்ரூஃப். ரெண்டாவது வந்து கடவுள் வந்து அவருடைய ஐஸ்வர்யங்களை வந்து காமிக்கும். இப்போ நமக்கு தெரியும் கடவுள் வந்து இப்போ அர்ஜுனுக்கு அதெல்லாம் படிக்க போறோம் நம்ம. என்னன்னா விஸ்வரூபம் இல்லையா, அவருடைய ரூபத்தை காமிக்கிறார், அவருடைய ஒப்புலன்சஸ் காமிக்கிறார் இல்லையா, ஐஸ்வர்யங்களை காமிக்கிறார். இதெல்லாம் ஒருத்தர் காமிக்க முடியும், அவங்களுக்கு முடியாது, யாராலையும் முடியாது. ஸோ யாராச்சும் ஒருத்தர் நான் கடவுள்னு சொன்னா அது அர்த்தமற்றது. யாரையும் ஒரு மனிதனை வந்து கடவுள்னு நினைச்சு அவர் பின்னாடி போறதும் அது அறிவற்றது அப்படின்னு அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இருந்து. ஸோ இந்த பாயிண்ட் நம்ம பார்க்கணும். இந்த லாஸ்ட் இது பார்த்துக்கலாம். என்னன்னா இதுவே ஒற்றுமை. என்ன ஒற்றுமை? இதுவரும் ஒரே உணர்வு, நித்தியமானவர்கள். கடவுளும் சரி, நம்ம கடவுளை சார்ந்து இருக்கிறதுனால நம்ம நித்தியமா ஆத்மாவும் பரமாத்மாவும் நித்தியம். ஏன்னா நம்ம பரமாத்மாவின் ஒரு பகுதி நம்ம, அது நமக்கு தெரியுது. ஸோ நம்ம எப்படி நம்ம ஒரு உயிரினத்தை பார்க்கணும் அப்படின்னா இப்போ மீண்டும் நான் சிக்ஷாஷ்டகத்தை இங்க கொண்டு வரேன். அந்த சொல்லியிருக்கார் இல்லையா அந்த 3வது ஸ்லோகம், என்ன அது யாராவது சொல்ல முடியுமா? அட்லீஸ்ட் 2 வார்த்தை சொன்னா போதும். அது எந்த? ஹரே கிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி என்ன கேட்டீங்கன்னு சொல்லுங்க பிரபுஜி. சிக்ஷாஷ்டகத்துல இப்போ நம்ம இந்த பாயிண்ட் எங்க சொல்றாங்க அப்படின்ட்டு என்னன்னா தனிப்பட்ட ஆத்மா தன் உடலை மட்டும் உணர்வு. ஸோ இதனால என்னன்னா நான் என்ன சொன்னேன்னா இந்த ஸ்லோகத்துல இந்த 5.18 நமக்கு என்ன தெரியும்னா தட் இஸ் இந்த பூர்ண அறிவு உள்ள வந்து எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கிறார், அவர் ஒரு உத்தம அதிகாரி அப்படின்னு சொன்னோம். அப்படி அந்த எல்லாரையும் சமமா பார்க்கணும்னா நம்ம எந்த மனஸ்துதி, நமக்கு எந்த மாதிரி இருக்க மனசு நம்ம கிட்ட இருக்கணும், எப்படி இருக்கும் நம்ம புல்லை விட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் இருக்கணும். கரெக்ட். அதுதான் அந்த சிக்ஷாஷ்டகத்துல மூணாவது ஸ்லோகம். அது சுனிசேனா தரோரபி சஹிஷ்ணுனா அமானினா மானதேனா கீர்த்தனிய சதாகரி. எக்ஸாக்ட்லி. எல்லாரும் இந்த பர்டிகுலர் இது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் இதெல்லாம் நல்லா இப்போ ஞாபகம் வச்சிருங்க. முடிஞ்சா சிக்ஷாஷ்டகத்தை கம்ப்ளீட்டா நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருங்க. யூ ஷுட் நோ தட் அதோட மீனிங்கும். நம்ம எந்த ஸ்லோகம் படித்தா அதோட மீனிங்கும் சேர்த்து படித்தா நமக்கு அதை ஃபுல்லாக அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஓகே, பணிவோடு இருக்கணும். அதனாலதான் நான் சொல்றேன் வைஷ்ணவ சன்னியாசிஸ்னா பணிவோடு இருப்பாங்க. ஒரு வைஷ்ணவர் அப்படின்னா பணிவோடு இருப்பாங்க. பொறாமை இருக்காது, அளவுக்கு கடந்த ஆசை இருக்காது,
அவருடைய ஆசையெல்லாம் கிருஷ்ணரை பத்தி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபாலோ. ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். 5.19 யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. நான் வாசிக்கவா பிரபுஜி? வாசிங்க பிரபு. ஈகைவ தைர்ஜீதஸ்தர்கோ யோசம் சம்யோ சதீதன் மனஹ நிர்தோஷ் சம்ஹி சம்ஹி சமம் பிரம்ம தஸ்மாத் பிரமாணி தேதிதக. ஹரே கிருஷ்ணா. அப்படி ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிராமணனை போன்று தோஷமற்று இருப்பதால் பிரம்மனை போன்று தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள். பொருளுரை மேலே கூறப்பட்டுள்ளது போன்று மனதின் சமநிலையுடன் இருப்பதும் தன்னுணர்வின் அறிகுறிகளாகும். அத்தகு நிலையை உண்மையில் அடைந்தவர்கள் ஜட நியதிகளை கடந்தவர்களாக, குறிப்பாக பிறப்பு இறப்பு கடந்தவர்களாக கருதப்பட வேண்டும். ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம் காணும் வரை அவன் கட்டுண்ட ஆத்மாவாகவே கருதப்படுகிறான். ஆனால் தன்னுணர்வின் மூலம் சமத்துவ தளத்திற்கு உயர்த்தப்பட்டவுடன் அவன் கட்டுண்ட வாழ்விலிருந்து முக்தி அடைகிறான். வேறு விதமாக கூறினால், இந்த பௌதீக உலகில் மீண்டும் பிறக்க வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. ஆனால் தனது மரணத்திற்கு பின் ஆன்மீக வானில் அவன் நுழைய முடியும். விருப்பு வெறுப்பு அற்றவராக கடவுளுக்கு தோஷம் கிடையாது. அதுபோலவே விருப்பு வெறுப்புகளில் இருந்து விடுபடும் போது உயிர்வாளியும் தோஷமற்றவனாகி ஆன்மீக வானில் நுழைய தகுதி வாய்ந்தவர்களாகிறான். இத்தகையோர் ஏற்கனவே முக்தி அடைந்தவர்களாக கருதப்பட வேண்டும். இவர்களது அறிகுறிகள் கீழே விளக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி மியூட்ல இருக்கீங்க பிரபுஜி. சாரி மாதாஜி, சாரி. எப்படி வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, போன ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்த்தோம்னா, that is, எப்படி வந்து ஒரு ஒரு உத்தம அதிகாரியோட நிலை. உத்தம அதிகாரி என்ன பண்றாரு? எல்லா உயிரினங்களையும் சமமாக பார்க்கிறார். அவருக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஸோ ஒரு உயர்ந்த வைஷ்ணவனோட நிலை அது இல்லையா? அந்த மாதிரி வந்து இருக்கிற நிலையில தான் நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப பணிவோட இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல என்ன, அவருக்கு அந்த உணர்வு, அவர் ஒரு ஜீவாத்மா அப்படின்னு தெரியும். மற்ற உயிரினங்கள் எல்லாரும் வந்து ஜீவாத்மாக்கள், கடவுள பின்ன பகுதிகள் தெரியும் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகுது, அவன் தன்னுடைய உடலுக்கும் வந்து இருக்கிற வேற்றுமையை நன்றாக புரிந்து கொண்டு நிலையாண்டிருக்கான் இல்லையா? அதான் இங்க வந்து கிளியரா சொல்லியிருக்கும். ஒருவன் தன்னை உடலுடன் அடையாளம் காணும் வரை அவன் கட்டுண்ட ஆத்மாவாக கருதப்படுகிறான். ஆனால் தன்னுணர்வு பெறும்போது அவனுக்கு அந்த நிலை தெரியும். அப்படி அந்த நிலை அவன் புரிந்து கொண்டு, தட் இஸ், அவனுடைய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணருக்காக செய்யும் பொழுது விருப்பு வெறுப்பு இல்லாமல் அவன் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, ஈக்குலிபிரியம் இருக்கிற நிலை சொல்லுவாங்க இல்லையா? ஸ்திரமான நிலையில் வந்து அவன் வந்து பக்தியில் ஈடுபட்டு பக்தி தொண்டு செய்யும் பொழுது, மனதில் கிருஷ்ணன் அல்லாது வேறு எதுவுமே இல்லாமல் பக்தி செய்யும் பொழுது அவன் விடுதலை அடைகிறான். ஏன்னா முக்தினா என்ன? கிருஷ்ணருடன் செல்வது இல்லையா? கிருஷ்ணருடைய திருநாட்டுக்கு செல்வது, அவருடன் இருப்பது. கிருஷ்ணனுடன் இருக்கும்பொழுது என்ன செய்யும்? நம்ம நித்திய செய்வது. கிருஷ்ணரை தவிர நம்ம மனதில் வேற எந்த விதமான யோசனையோ இல்லை வேற எந்த விதமான விருப்பு எதுவுமே நம்ம மனதில் இருக்காது. இல்லை, கிருஷ்ணரை பற்றி தான் இருக்கும் நமக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தான், நம்ம இந்த பிரஜால இருக்கிற இந்த கோபிகள், கோபால்கள், அவர்கள் எல்லாம் அந்த மாதிரி நிலையில இருக்காங்க. கிருஷ்ண பக்தர்கள், அந்த கிருஷ்ண பக்தி வர டைம்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம ஃபுல்லா கிருஷ்ணர்லயே இருப்போம். வேற மனதில் வேற எதுவுமே நிறையாது.
ஸோ நம்ம மனசுல கிருஷ்ணரை தவிர வேறு இல்லை, எதுவுமே இல்லாத நிலை வரும்பொழுது நம்ம முக்தி பெற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இங்க வந்து பூலோகத்துல இருந்தாலும் இந்த சன்னியாசிகள், இப்ப நம்ம வந்து பார்த்தோம் இந்த கோசாமிகள், இவர்கள் பிரபுபாதர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் அவர்களை முக்தி பெற்ற ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்றோம்னா, பூலோகத்தில் இருக்கும் பொழுதே அவர்கள் எல்லாம் இந்த கட்டுண்ட நிலைக்கு அப்பாற்பட்டவர்களாகி விடுகிறார்கள். அவர்கள் மனதில் கிருஷ்ணரை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்பொழுது என்ன ஆகுதுன்னா அவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் ஆகிறார்கள். So, அவர்கள் அந்த ஆன்மீக வாழ்வு நிறைய அவர்கள் தகுதி பெறுகிறது. அதுதான் ஆன்மீக இங்கிலீஷ்ல ஸ்பிரிச்சுவல் ஸ்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ நம்ம இருக்கிறதுனா மெட்டீரியல் ஸ்கை இல்லையா, பௌதிக வானம். நம்ம வந்து மெட்டீரியல் ஸ்கைல இருக்கும். இது ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த டோட்டல் இதுல நம்ம வந்து கால் பாகம் தான் இந்த மெட்டீரியல் ஸ்கை, 3/4 வந்து பார்த்தா ஸ்பிரிச்சுவல் ஸ்கை தான். ஸோ அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மெட்டீரியல் ஸ்கையை நமக்கு வந்து கணக்கில் எண்ண முடியாது, அந்த அளவுக்கு பறந்து கிடக்குது. அப்போ இந்த ஆன்மீக உலகம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இது நிலையில இருக்குன்னு நம்ம வந்து இதுல தெரிஞ்சுக்கலாம். ஸோ விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் கிருஷ்ணர் நம்ம வந்து எவன் ஒருவன் அந்த நிலையை அடைகிறாரோ அவன் ஒருவன் அவனுடைய ஆத்மா வந்து கிருஷ்ணன் ஒன்று இருக்கிறதோ அவன் வந்து ஆன்மீகவானினுடைய தகுதி இந்த விசா கிடைச்சிருது அவனுக்கு அங்க ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஸ்கைக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பார்க்கலாம். 5.20 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க பிரபு. பிரகிருஷ்யேத் பிரியம் பிராப்ய நோத்விஜேத் பிராப்ய சாப்ரியம் ஸ்திர புத்திர் அசம்முடோ பிரம்மவித் விஹ்மணி ஸ்திதிதஹ. ஹரே கிருஷ்ண. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடன் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாக உள்ளனோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவன் ஆவான். பொருளுரை. தன்னை உணர்ந்த நபரின் அறிகுறிகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் அறிகுறி என்னவெனில், உடலே நான் என்னும் தவறான அடையாளத்தில் அவன் மயங்குவதில்லை. தான் இவ்வுடல் அல்ல என்றும் பரம புருஷ பகவானின் நுண்ணிய பகுதி என்றும் அவன் மிகவும் பக்குவமாக அறிந்துள்ளான். எனவே அவன் தன் உடலுடன் தொடர்புடைய ஏதாவது ஒன்றை அடையும் போது மகிழ்வதோ, சிலவற்றை இழக்கும் போது அல்லது நிலைத்த அறிவு என்று இழக்கும் போது வருந்துவதோ இல்லை. மனதின் இத்தகு உறுதியான நிலை ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த அறிவு என்று அழைக்கப்படுகிறது. எனவே அவன் ஸ்தூல உடலே ஆத்மா என்று தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை. ஜட உடலே நிரந்தரம் என்று எண்ணி ஆத்மாவின் இருப்பை மறப்பதும் இல்லை. இந்த ஞானத்தின் மூலமாக பரம உண்மையின் பூரண விஞ்ஞானத்தை அறியும் தளத்திற்கு, அதாவது பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவானை அறியும் தளத்திற்கு அவன் உயர்த்தப்படுகிறான். பரமனுடன் எல்லா விதத்திலும் சமமாகி விடலாம் என்னும் தவறான முயற்சி ஈடுபடாத அவன் தனது ஸ்வரூப நிலையை பரிபக்குவமாக அறிந்துள்ளான். இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல் எனப்படும். இத்தகு நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படுகும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மிகவும் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் சிறபுத்தியுடன் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவனாகிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஸ்திர புத்தி இருக்கிற நிலை அடையணும்னா நம்ம மனது வந்து நமக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய சரணங்கள் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியும், நமக்கு துயரம் வர டைம்ல வந்து ரொம்ப துயரமா இருக்கிற நிலை வரக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணனுக்காக செய்யும் பொழுது
அதோடைய பலனும் வந்து அதோடைய இது வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்கிறோம். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து எப்படி இருக்கணும்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். எப்படி இருக்கணும்? நமக்கு விதிக்கப்பட்டுள்ள செயல்களா இருக்கணும், நிர்ணயிக்கப்பட்டிருக்க செயலா இருக்கணும். அது செவ்வன செய்யணும். அது வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து செய்யணும். கிருஷ்ண உணர்வுல செய்யும்போது நம்ம என்ன எப்படி சொல்லியிருக்கோம், எந்தவித ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம பெர்ஃபெக்டா நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி செய்துட்டும் நமக்கு வந்து அதோடைய அதோடைய பலன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாலும், இல்ல பலன் வந்து சரி நமக்கு நெகட்டிவா இருந்து அதனால துயரம் கொள்வதும் அறிவில்லாமை. என்ன காரணம்னா அது கிருஷ்ணனுடைய செயல் இல்லையா? கிருஷ்ணனுடைய செயல் ஏன்னா அவருக்கு அர்ப்பணித்து அவருக்காக செய்யும்போது அதனுடைய விளைவுகளும் நமக்கு அவருக்காக அர்ப்பணிக்கிறோம். நம்ம செகண்ட் சாப்டர்ல சொல்லியிருக்கோம் நம்ம இல்லையா? அவருக்காக அர்ப்பணிக்கிறோம். அப்படி அர்ப்பணித்து செய்யும்போது அந்த நிலை நமக்கு அந்த ஸ்திரமான நிலை நமக்கு புரியும் பொழுது என்ன அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து பிரம்மனில் நிலை பெற்றிருக்கிறான் அப்படின்ட்டு. இங்க பிரம்மன் அப்படின்னா இறைவனில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கணும். இந்த பிரம்மன் என்ற வாக்கியம் வந்து நிறைய இடத்துல வந்து நமக்கு வரும். நம்ம வந்து கரெக்டா யூசேஜ் எடுக்கணும். பிரம்மன் சொல்லும்போது 3 ரியலைசேஷன் இருக்கு. பிரம்மன் பரமாத்மா பகவான், அப்பவும் பிரம்மன் வரும். அப்போ வந்து கடவுளுடைய ஒரு நிலை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரம்மனில் இங்க சொன்ன பிரம்மனில் நிலை பெற்றுள்ளவன் அவான் அப்படின்னு இங்க கடவுள் உணர்வில் நிலை பெற்றவன் இருக்கிறான் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். சில சமயத்துல வந்து பார்ப்போம் வந்து பிரம்மன் நிலை அடைந்தான். நம்ம வந்து சாரி உயிர் வாழ்கள் வந்து பிரம்ம நிலையில் அடைந்தார்கள் அப்படின்னா நம்ம இந்த உயிர் வாழ் எல்லாம் பிரம்மன் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கூடாது. தட் இஸ் உயிர் வாழ்கள் நம்ம வந்து நம்மளுடைய அந்த திவ்ய நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு. ஸோ அந்த பிரம்மன் என்ற வார்த்தை இந்த உபயோகம் வந்து நம்ம எந்த இடத்துல அது உபயோகிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு ஏற்ற நம்ம புரிஞ்சுக்கணும். அது கிளியரா நம்ம மனசுல வச்சுக்கணும். எக்ஸ்கியூஸ் மீ, சாரி. ஸோ நம்ம பொருளறிவில் என்ன பார்த்தோம்? நம்ம இந்த ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த அறிவு அது வந்து ஒரு பக்தன் அடைய வேண்டும். ஸ்திர புத்தியில தான் இந்த எக்ஸ்ட்ரீம் நம்ம வந்து மகிழ்ச்சியோ இல்லை வந்து துக்கமோ அடையாம எல்லாம் கிருஷ்ணருடைய செயல் எல்லாம் வந்து அவருக்காக அர்ப்பணித்தோம். ஸோ நம்ம அந்த பலன் அவரால் நமக்கு கிடைத்த பலன். ஸோ அதனால நம்ம பாதிப்பு நமக்கு ஏற்படக்கூடாது. ஸோ நீங்க கேட்கலாம், என்ன பிரபுஜி சொல்றாரு, நாம இங்க துக்கமா இருக்கோம் எல்லாம் போயிட்டு அந்த டைம்ல வந்து நான் ஓகே கிருஷ்ணர்தான் அப்படின்னு சொல்லி சும்மா இருக்க முடியுமா அப்படின்ட்டு நினைக்கலாம் இல்லையா? எல்லார் மனசுக்கு தோன்று இருக்கும் இல்லையா? சொன்ன உடனே தோணிச்சா இல்லையா? அது இந்த மாதிரி வந்து துக்கத்திலையும் வந்து நம்ம வந்து வருத்தவே படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, மகிழ்ச்சியில வந்து ரொம்ப ஓவரா மகிழ்ச்சி சொல்லும்போது ஒத்துக்கலாம் கொஞ்சம். ஆனா இவர் எப்படி பிரபுஜி வந்து துக்கம் வந்தா வந்து ஒன்றும் பண்ணாத கிருஷ்ணர் தான் அவருனாலதான் நமக்கு இந்த மாதிரி வந்துருக்குன்னு சொல்லி சும்மா இருக்க முடியுமா? மனதில் தோன்றுச்சா இல்லையா? அது ஆமாங்க பிரபுஜி. எஸ் பிரபுஜி. இல்லையா? எல்லாருக்கும் வந்து அது கண்டிப்பா தோன்றி இருக்கும். ஏன்னா இப்படி சொன்னா எப்படி இது பிராக்டிக்கலா பண்ண முடியுமா நம்ம இந்த பௌதிக உலகத்துல அப்படின்ட்டு. ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நம்ம வந்து பூர்ண கிருஷ்ண உணர்வோடு அவருடைய திருப்திக்கு வேண்டி நமக்கு விதிக்கப்பட்ட செயலை விகர்மா இல்லாமல் நம்ம செய்தோம் என்றால் அப்புறம் நமக்கு அதனால பலன் நமக்கு வந்து நம்ம விருப்பப்படுற மாதிரி இல்லாம நமக்கு துக்கத்தை தந்தாலும் நம்ம மனதுல என்ன உறுதி வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா அது வந்து கிருஷ்ணர் வந்து இது நமக்கு இந்த பயனை கொடுத்திருக்கிறார். ஸோ இது வந்து அவருக்கு சார்ந்ததுதான் அப்படின்னு சொல்லி இந்த நிலை எப்படி வந்தது? இந்த நிலைக்கு தன்னால் ஏதாவது வந்து வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதா? இல்லை வேற ஏதாவது இதை அடுத்த வாட்டி செய்யும்போது வேற இது செய்ய வேண்டுமா அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யணும். அது இல்லாம வந்து நம்ம அதையே நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா வந்து முன்னேற முடியாது. ஸோ
நமக்கு ஒரு பர்டிகுலர் நிலை நமக்கு வந்து கிருஷ்ணர் கொடுத்திருந்தாருன்னா அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. நீங்க இந்த 9.22 பகவத்கீதை அது படிக்கும்போது சரி, பாகவதத்துல வந்து இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோல 5th சாப்டர்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு கிளியரா தெரியும். என்னன்னா தட் இஸ் கிருஷ்ணர் வந்து முதல்ல நம்ம கிட்ட வந்து நம்ம ஒரு பக்தனா டைம்ல நமக்கு நிறைய துயரங்கள் வர மாதிரி தோணும். ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை வந்து அவ்வளவா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. வெளியே இருக்கிறவங்க வந்து நம்மளை பார்த்து கேலி செய்வாங்க. மூன்றாவது வந்து நம்ம வந்து இந்த சாண்ட் பண்றது இல்ல இந்த பக்தி தொண்டில் நம்ம செய்ய வேண்டிய சாதனைகள் எல்லாம் செய்ய போகும்போது நம்மளால அதை பூர்ணமா செய்ய முடியாம நமக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சோதனைகள் இருக்கும். அதை விட ரொம்ப பெரிய சோதனை சம்டைம்ஸ் என்ன இருக்கும், நம்ம கையில இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம சம்டைம்ஸ் நஷ்டமாக. பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா அவர் நல்ல மெடிக்கல் அப்ளைன்சஸ் பிசினஸ் வச்சிருந்தாரு. கடைசியில வந்து எல்லாம் ஒண்ணும் இல்லாம அவருக்கு எல்லாம் எடுத்துட்டாரு, எல்லாம் போச்சு அவர் கையில இருந்து. ஆனா அவருக்கு வந்து மனசுல வந்து நீங்க இந்த பிரபுபாதாருடைய இந்த வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். லீலாமர் தான் இருக்கு, பிரபுபாதாருடைய லீலாமர் தான் படிச்சு பாருங்க, உங்களுக்கு கிளியரா தெரியும். இதுல என்ன ஆகுன்னா, அப்ப அவர் மனதை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்திர புத்தி, அவர் இந்த நிலையில் இருந்தார். அவர் ஒரு உயர்ந்த ஆத்மா இல்லையா. அவருக்கு தெரியும் இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவர் செய்யறாருன்னு அவருக்கு நல்லா புரிஞ்சு. அதனாலதான் வந்து அவர் 69வது வயசுல வந்து அவருடைய தௌத்தியம் என்ன, அவர் குரு சொல்லியிருக்காரு, சங்கீர்த்தன மூமெண்ட் இந்த உலகம் ஃபுல்லா பரப்ப வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அதை கேட்டு 69வது வயசுல எங்க யூஎஸ்க்கு போய் எல்லாம் பண்றாரு அவரு. ஸோ நம்ம என்ன, நமக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை வரும்போதே நம்ம எல்லாம் விட்டுறோம். ஏன் என்ன கடவுள் சோதிக்கிறாரு, என்ன மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இது வருது அப்படி இப்படின்னு நினைச்சு நிறைய பேர் வந்து கடவுளை இழிவுபடுத்துவாங்க. சிலவங்க வந்து கடவுளை ரொம்ப திட்டிடுவாங்க. சிலவங்க இதுல வந்து என்ன மாறி சிலவங்க போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் நடக்கக்கூடிய எல்லாம் அறியாமையில இருக்கும்போது இந்த ஸ்திர புத்தி இருக்கிறவங்க என்னன்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு, கிருஷ்ணர் இந்த மாதிரி கொடுத்திருந்தா அதுக்கு ஒரு காரணம் உண்டு அப்படிங்கிறது நம்மளுடைய என்ன குறிக்கோள், அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம செல்ல வேண்டும். ஸோ ஏன் இந்த மாதிரி சோதனைகள் வருகிறது, ஏன் இந்த மாதிரி நமக்கு தெரிந்து சிலது பறிக்கப்படுகின்றன அப்படின்னா, நம்ம மனசு வந்து சிம்பிளா யோசிக்க ஆரம்பிச்சு நம்ம தேவைகள் எல்லாம் வந்து குறைந்து நம்ம வந்து கிருஷ்ணரை மட்டும் நம்ம நினைக்கக்கூடிய நிலை வரும். நம்ம ஆடம்பரத்துல இருந்தோம் இல்ல நம்ம வந்து கேளிக்கையில இருந்தோம்னா கிருஷ்ண பக்தி எங்கிருந்து வரும்? புலனின்பத்துக்கு வேண்டிதான் நம்ம எல்லா செய்யங்களையும் செய்வோம். அது வரக்கூடாது. ஸோ நம்ம மனதை வந்து கட்டுப்படுத்தி நம்ம வந்து இந்த சிம்பிளிஸ்டிக் லைஃப், இந்த நம்ம இதில் சொன்ன மாதிரி சிம்பிளிஸ்டிக் லைஃப் நம்ம வந்து லீட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ கிருஷ்ண உணர்வு, தன் உணர்வு வரும், கிருஷ்ண உணர்வு வரும். ஆடம்பர வாழ்க்கையில கண்டிப்பா அது வர்றதுக்கு சாதிதா. ஏன்னா புலனின்பத்துக்கு வேண்டி நடக்கிறது இந்த ஆடம்பர வாழ்க்கை, பௌதிக வாழ்க்கை. இந்த உண்மையை வந்து யாருக்கு புரியும்? ஒரு உண்மையான ஒரு இவருக்கு உயர்ந்த ஆத்மாக்களுக்கு தான் அது தெரியும். அதுதான் ஸ்திர புத்தி அப்படின்னு சொல்றாங்க. நிலைத்த அறிவு உள்ளவர்கள். சஞ்சலப்பட்டிருக்கிற அறிவு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் புரியாது. ஏன்னா அது இம்பார்ட்டன்ட், அடுத்தது எழுதியிருக்காங்க. எனவே அவன் ஸ்தூல உடலே ஆத்மா என்று தவறாக எண்ணி மயங்குவதும் இல்லை. நம்ம மனசு நம்ம புத்தியை வந்து தான் நம்ம ஆத்மா நினைக்க முடியாது இல்லையா. மனது புத்தி அகங்காரம் எல்லாம் வந்து நம்மளுடைய உடல், சாரி சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் நம்ம பாடி, நம்ம இந்த பாடி இருக்கு இல்லையா, ஜட நமக்கு இந்த பாடி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆத்மா நினைக்க கூடாது. இட்ஸ் டிஃப்ரெண்ட். வாட் ஆர் வி ஆர் ஜீவாத்மா. அது இந்த மைண்டும் பாடியும், சாரி இந்த ஜீவாத்மாவும் பாடியும் வந்து வேறு. ஸோ இந்த பாடிக்காக நான் வாழ வேண்டும் அப்படின்னு நான் நினைக்க கூடாது. மைண்டுக்காக இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு பின்னாடி போறது கூடாது. இதெல்லாம் எது நம்ம வந்து எது மேல் நம்ம அந்த நம்ம குறிக்கோள் என்ன இருக்கணும், கடவுள் சென்றடைய வேண்டும் அப்படி. அதற்காக என்ன செய்ய வேண்டும், அதுதான் நம்ம மைண்டு, இன்டெலிஜென்ஸ், நம்ம ஈர்ப்போ எல்லாம் அதுல தான் சமர்ப்பிக்கணும். இந்த உடலையும் வந்து அது நமக்கு ஒரு டூல். இந்த உடலையும் வந்து அதற்காகத்தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது. அதை விட்டுட்டு தவறாக வேற விதத்தில் இந்த உடலை நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது.
ஸோ ஒரு ஸ்திர புத்தி இருக்கிறவருக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு இங்க சொல்லியிருக்காரு. ஸோ அதான் பரமனுடன் எல்லா விதத்திலும் சமமாகி விடலாம் என்ற தவறான முயற்சியில் ஈடுபடாத அவன் தனது சொரூப நிலையை பரிபக்குவமாக அறிந்துள்ளான். அவனுக்கு தெரியும் அவனோட சொரூப நிலைன்னா நித்திய சேவகன், இஸ் எட்டர்னல் சர்வீட்டர் ஆஃப் த லார்ட் அப்படின்ட்டு. இதுவே பிரம்மனை உணர்தல் அல்லது தன்னை உணர்தல் எனப்படும். இத்தகைய நிலையான உணர்வே கிருஷ்ண உணர்வு எனப்படும். கிருஷ்ண உணர்வுன்னு என்ன? அண்டர்ஸ்டாண்டிங் தட் we are the eternal servants of the Lord. நித்திய சேவகர்கள், நம்ம கடவுளுடைய பின்ன பகுதி. அவரை நம்ம சேவிக்கும் போதுதான் நமக்கு நித்திய ஆனந்தம் கிடைக்கும். உடலும் நம்மளுடைய ஆத்மாவும் வேறு. அது இந்த இதெல்லாம் நம்ம எவன் ஒருவன் உணர்ந்து அதற்காக செயல்படுகிறானோ அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறான், இல்ல தன்னுணர்வு பெற்றான் அப்படின்ட்டு நம்ம அடுத்தது ஹரே கிருஷ்ண 5.20 படிங்க மாதாஜி. बाह्यस्पर्शेषु असक्तात्मा विन्दत्यात्मनि यच्छुकम् सब्रह्मयोगयुक्तात्मा சுகம் அக்ஷயம் அஷ்ணுதே. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலனின்பகளால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். பொருளுரை: மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தரான யமுனாச்சாரியார் கூறுகிறார், யத் அவதி மம சேத கிருஷ்ண பாதார விந்தே நவநவ ரஷதா மன் யுத்யதம் ரந்தும் ஆஷித் தத் அவதி பத நாரி சங்கமே சமர்யமானே பவதி முக விகார சூஷ்டு நிஷ்டி வனம்ச. ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட பிறகு அவரில் புது புது ரசங்களை உணரும் நான் காம சுகத்தினை பற்றி எண்ணும் போதெல்லாம் அந்நினைவின் மீது காரி உமிழ்கிறேன். மேலும் என் உதடுகள் வெறுப்பினால் நெளிகின்றன. பிரம்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட புலனின்பத்திற்கான சுவையை முற்றிலும் இழக்கும் அளவிற்கு இறைவனின் அன்பு தொண்டில் மூழ்கியுள்ளான். ஜடத்தை பொறுத்தவரையில் காமசுகமே மிக உயர்ந்த சுகமாகும். முழு உலகமும் அந்த மயக்கத்தில்தான் சுழன்று கொண்டுள்ளது. இந்த நோக்கம் இல்லையேல் லௌகீக மனதால் செயல்பட முடியாது. ஆனால் காம சுகத்தை தவிர்க்கும் கிருஷ்ண பக்தன் அது இல்லாமலேயே முழு திறனுடன் செயலாற்ற முடியும். இதுவே ஆன்மீக உணர்விற்கான சோதனையாகும். ஆன்மீகமும் காமசுகமும் வெவ்வேறு துருவங்கள். முக்தியடைந்த ஆத்மாவாக இருப்பதால் கிருஷ்ண பக்தன் எவ்வித புலனின்பத்தாலும் கவரப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஆனால் சமாதி நிலையில் எப்பொழுதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வுடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கிறான். நீங்க இதெல்லாம் இந்த பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணியிருப்பீங்க, மற்ற கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது நீங்க இந்த எக்ஸாம்பிள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உன்னதமான டிவோட்டிஸ் மனதாலேயே கிருஷ்ணரை சேவிக்கிறார்கள், கிருஷ்ணருக்கு பூஜை பண்றாங்க இல்லையா? அதையும் கிருஷ்ணர் ஏத்துக்கிறார் இல்லையா? அதுல ஒரு டிவோட்டியோட ஸ்டோரி இதுதான் இல்லையா? எப்படி அவர் கிருஷ்ணர் அவருக்கு பிசிக்கலா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கிருஷ்ணருக்கு என்ன பண்ணுவாரு? டெய்லி காலையில கிருஷ்ணருக்கு எல்லாம் பிரசாதம் படைப்பார். ஸோ பிரசாதம் படைத்து அப்புறம் தான் அவருடைய காரியங்கள்லாம் செய்யறாரு. அதாவது ரெகுலரா ஒரு நாள் இந்த மாதிரி பண்ற டைம்ல என்ன, இந்த பிரசாதம் படைக்கும்போது அது ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு இது பண்ணி அவரு இது பண்றாரு. ஸோ அந்த சூடு இவர் இங்க ஃபீல் பண்ண யாரு? நம்ம அந்த டிவோட்டி. அவர் ஆக்சுவலி மனதால தான் எல்லாம் கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறார். ஆனால் அவரோட நிலை, அந்த அர்ப்பணிக்கிற நிலை பார்க்கும்போது ரியலாவே பண்ற மாதிரி அவர் நினைக்கிறார். அவர் அதுல வேற என்ன சொல்றது, பாசாங்கு பண்றதோ இல்ல பிரிட்டன் பண்றதோ கிடையாது. அவர் மனசுல உருகி அதை அவர் அர்ப்பணிக்கிறார் கிருஷ்ணருக்கு மனதாலேயே. ஸோ அந்த மாதிரி நிலையில இருக்கிறது தான் ஒரு டிவோட்டியோட நிலை ஆக்சுவலி.
ஸோ நமக்கே தெரியும், நம்ம சில டைம்ல சில காரியங்கள் நமக்கு ரொம்ப பிடித்த காரியங்கள் அப்படின்னா நம்ம வந்து மனசுல ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரொம்ப சந்தோஷம் வருவது. மற்றவங்களுக்கு அது புரியாது, ஆனா நம்ம மனசுல வந்து அது டெஃபினட்டா சந்தோஷம் கொடுக்குற செயல தான் அது அமையும் அது. So அதே மாதிரி தான் வந்து இதை ஜட புலன் இன்பங்கள் சிலவங்க இப்போ ஜட உலகளை பார்த்தோம்னா எல்லா சென்ஸ் பிளஷர்ஸ்க்கும் அந்த சென்ஸ்னால தான் வரும் இல்லையா. நம்ம புலன்கள் வழியாக தான் வந்து அவர்களுக்கு அதனுடைய இன்பம் இருக்கு அப்படின்ட்டு அவங்க நுகர்றாங்க. ஆனால் ஒரு பக்தியில் உள்ளவன், ஒரு பரவசத்தில் உள்ளவன் பார்த்தீங்கன்னா அவன் அவனுடைய அந்த புலன்களால் அந்த உணர்ச்சி வந்தால் மட்டும்தான் வந்து அவன் இன்பம் அடைய வேண்டியதில்லை. அவன் அது லயித்து இருக்கும் போதே அதை உணர்வை நமக்கு அந்த அஹ், இன்பத்தை வந்து பெற முடியும். ஸோ அதுதான் வந்து இங்க கிளியரா வந்து சொல்றாங்க. தட் இஸ் ஒரு தன்னுணர்வு பெற்ற ஒரு பக்தன் வந்து அவன் எப்பவும் வந்து பரவச நிலை இல்லை இந்த இன்பத்தை அனுபவிக்கிறான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ நமக்கே தெரியும் சில டைம்ல வந்து சான் பண்ணும்போதா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு காரியத்தை வந்து பற்றி நினைக்கிறதா இருக்கட்டும், நம்மள அறியாம நம்ம வந்து புன்சிரிப்பு வரும் நமக்கு. நம்ம அப்படியே அதை பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்போம் இல்லையா. எல்லாரும் வந்து அந்த நிலையை அனுபவித்திருப்பீர்கள். ஆனா வந்து என்ன, நீங்க அந்த இடத்துக்கு கண்டிப்பா பிசிக்கலா போய் தான் உங்களுக்கு அந்த புலன்கள் வழியா தான் உங்களுக்கு இது வந்ததா கிடையாது. மனதளவிலேயே நீங்க அது ஒன்றி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த இன்பம் வருகிறது, அது உணர முடிகிறது, அந்த உணர்ச்சிகள் வருகிறது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஐம்புலன்களையும் அடக்கி கிருஷ்ண பக்தியில் இருக்கும்போது நமக்கு வந்து அந்த கிருஷ்ணன் மேல இருக்கிற அந்த இன்பம் வந்து நமக்கு கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதுதான் வந்து பெர்மனன்ட் சொல்லியிருக்கோம் நம்ம. அதுதான் அது வந்து நித்திய ஆனந்தம் சொல்றோம் நம்ம. தட் இஸ் கிருஷ்ணர் அருகில் இருந்து அவருக்கு சேவை செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பமும் பரவசம் எல்லாம் சைத்தன்ய மகாபிரபுவோடைய, நீங்க எது சைத்தன்ய சரித்தமிர்தாதில படிச்சுருந்தீங்கன்னா அதுல வர ஒவ்வொரு லீலைகளை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவர் எப்படி பரவச நிலையில கிருஷ்ணரை வந்து அவர் அனுபவித்தார் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் கோசாமிகள் இவர்கள்லாம் நம்ம வந்து பிரபுபாதர் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிருஷ்ணரை நினைத்தே அவர்கள் வந்து ஆனந்தப்பட்டிருந்தாங்க. வெளி உலக வெளி தோற்றத்துக்கு வந்து ஒரு நார்மலா இந்த ஒரு சராசரி மனிதனுடைய பாவத்தில் அவர் மற்றவர்கள் தோன்றினாலும் அவர்கள் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள். ஸோ இது வந்து நம்ம உணரணும், கிளியரா உணரணும் தான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறது. இது வந்து யமுனாச்சாரியர் அவர் பண்ணது ரொம்ப உன்னதமான ஒரு ஆத்மா. அவரு பக்தர், கிருஷ்ண பக்தர். ஸோ அவர் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ பிரபுபாதர் பார்த்தீங்கன்னா கூட அவர் நிறைய ரெஃபரன்சஸ் யமுனாச்சாரியர் இதுல இருந்து எடுத்திருக்காரு அவரு. அதுதான் சொல்றாரு, மனிதர்கள் இந்த ஜட உலகத்துல பௌதிக உலகத்துல வந்து இந்த காம உணர்ச்சி தான் வந்து எல்லா உணர்ச்சியை விட வந்து ரொம்ப உயர்ந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் அதுக்கு தான் பாக்குறாங்க இல்லையா. தே வாண்ட் த வைன் அண்ட் விமன் அப்படின்னுவாங்க இல்லையா. அவர்கள் வந்து எதுக்காக அப்புறம் ஆடம்பரமாகவும் எல்லாம் அட்ராக்டிவாகவும் எல்லாம் இருக்காங்க, டு அட்ராக்ட் ஆப்போசிட் செக்ஸ் இல்லையா. மற்றவர்கள் முன்னாடி நான் வந்து ஒரு இதா இருக்கணும், மற்றவர்களை ஆகர்ஷிக்கிறது மாதிரி நான் வந்து இருக்கணும் அப்படின்னு இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ மனித இந்த இந்த வாழ்வில் வந்து காம உணர்ச்சி தான் ரொம்ப உயர்ந்துன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எப்பொழுது தன்னுணர்வு பெற்று கிருஷ்ண உணர்ச்சியில் நம்ம ஈடுபட ஆரம்பிக்கும் போது மற்றதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாம இருக்கிற நிலையில நமக்கு தோன்றும். ஸோ அதனாலதான் வந்து சொல்றாரு இல்லையா, அவர் என்ன சொன்னாரு, இது வந்து சி அப்படின்ட்டு அவரு அந்த நிலையில வந்து அஹ், அந்த நிலையை எடுத்துரைத்திருக்காரு அவர் இல்லையா. இந்த காமுணர்வு வந்து ரொம்ப நீச்சமானது அப்படின்ட்டு அவர் எடுத்துரைத்திருக்கிறார். அந்த நிலை தான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு உன்னதமான நிலையை வரும்போது எல்லா பக்தர்களும் வந்து அந்த நிலையில் தான் வருவாங்க அவங்க. ஸோ காமுணர்வுடைய தேடி வந்து செல்லுகிறவர்கள் இந்த இதெல்லாம் இருக்கு. அதனால தான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸே சொல்லியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் போறவங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் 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 இந்த புலனுடைய ஆதிக்கத்தில் வந்து அகப்பட்டு அவர்கள் வந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, முன்ன கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர்
இந்த முன்னெல்லாம் இந்த ரேஸுக்கு போறவங்க கேம்பிளிங் இல்லையா, அதே மாதிரி இந்த சினிமா ஆக்ட்ரஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க பின்னாடி போறவங்க, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் குடியில் இருக்கிறவங்க, இவங்க வந்து பெரிய பெரிய ஜமீன்க அழிச்சிருக்காங்க. ஜமீன்தாரா இருந்தவங்களே நிறைய பேர் கம்ப்ளீட்டா அவங்களுடைய கம்ப்ளீட் சொத்தை அழிச்சிருக்காங்க இது பின்னாடி போய். அது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க நிறைய இடத்துல. சில வந்து நல்ல உயர்ந்த ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்களா இருக்கும். அவர்கள் இதுல எல்லாம் ஈடுபட்டு அவங்க கம்ப்ளீட்டா ஒன்றும் இல்லாம இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பாடமா எடுத்துருக்கோம். நம்ம அதை விட்டுட்டு அதை ஒரு ஸ்டோரி மட்டும் நினைச்சிட்டு போகக்கூடாது. அதுதான் வந்து இங்கே நம்மளுடைய இதிகாசங்களும் புராணங்களும் வேதங்களும் அதுதான் சொல்லியிருக்கு. சரி, காம உணர்வு தான் உயர்ந்தது அப்படின்னு நினைச்சு அது பின்னாடி போனா நம்ம வந்து வீழ்ச்சி அடைந்து விடுவோம். அதனாலதான் நம்ம வர்ணாசிரமத்துல என்ன சொல்லியிருக்கு, இந்த காம உணர்வு அது வந்து சேனலைஸ் பண்றதுக்கு என்ன கிரகஸ்தருடைய அந்த நிலை கொடுத்துருக்கு இல்லையா. அப்படின்னா என்ன, ஒரு கட்டுப்பாட்டு எப்படி வந்து ஒரு கிரகஸ்தன் வாழ வேண்டுமோ அந்த நிலையில் வாழ வேண்டும், அவன் மனைவி மக்களுடன் அவன் வாழ வேண்டும் அப்படின்ட்டு வந்து கிளியரா கொடுத்து அது எந்த வரைமுறையில இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற உலகத்துல அந்த வர்ணாசிரமமே இல்லாம போச்சு. ஃபர்ஸ்ட் காஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க வேற காஸ்ட் இந்த முறையெல்லாம் காமிச்சிட்டாங்க. அந்த இந்துக்கள்ல பார்த்து 1000 எவ்வளவு காஸ்ட் இருக்குன்னு தெரியாது. அதெல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இவங்க இந்த ஓட்டுக்கு வேண்டி இந்த இவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து அதையெல்லாம் பெரிதாக்கி விட்டார்கள். ஆக்சுவலி காஸ்ட் மட்டும் இந்த இதுதான் வர்ணாசிரமம் தான் காஸ்ட், வேற எதுவும் கிடையாது. நம்ம புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் வேதங்கள்லையும் இதை தவிர எதுவும் சொன்னதே கிடையாது. பாக்கி எல்லாம் இந்த இடையில் வந்தவர்கள் அவர்களுடைய இந்த செல்ஃபிஷ் மோட்டிவ்க்கு வேண்டி கொண்டு வருது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதே செக்ரிகேஷன் ஆகி போயிடுது இல்லையா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வர்ணாசிரமத்துல ஒருவனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. இப்போ பாத்தீங்க என்ன நடக்குது, லிவிங் டுகெதர் இல்ல வந்து அது கூட தேவையில்லை, அந்த மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டைவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணம் இல்லையா. இப்போ வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அந்த ஒரு இது இருந்தது, ஒரு ஃபார்மல் ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது எப்படி குடும்பம் இருக்கணும். இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ என்னன்னா வாடா போடான்னுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. குழந்தைய அப்பாவை டா போடான்னு எல்லாம் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் ஃபேஷன் நினச்சிக்கிறாங்க. குழந்தை மாதிரி கூப்பிட்டா அது ஃபேஷன் தான். அதே மாதிரி மனைவி வந்து ஹஸ்பண்ட் ஈக்குவல் அப்படின்னு நினைச்சு ஃப்ரீடம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய கல்ச்சரே கம்ப்ளீட்டா வந்து இது பண்ணியாச்சு. அதனால தான் வந்து பாத்தீங்க இப்போ நீங்க இந்த நியூஸ் ஐட்டம் நீங்க யாராச்சும் படிச்சிருக்கீங்களா எனக்கு தெரியல. கனடால ரூலே கொண்டு வந்தாச்சு. ஏன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு பெண் வந்து பல ஆண்களுடன் உறவு கொள்ளலாம், அதே மாதிரி பல ஒரு ஆணும் வந்து பல பெண்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்தது. முன்ன எல்லாம் அப்ஜெக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இருந்த நிலை மாறி இப்போ எல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. அதனால பிறக்கிற குழந்தைக்கு வந்து இப்போ வந்து கனடால எல்லாம் ரூல் வந்திருக்கான். என்ன ரூல்னா, அந்த குழந்தைக்கு வந்து 2 அப்பா இருக்கலாமா, இல்ல வந்து ஒரு அப்பா 2 அம்மா இருக்கலாமா, அந்த மாதிரி எல்லாம் வந்து நினைச்சு பாருங்க. இது எந்த அளவுக்கு வந்து மனித குலம் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நினைச்சது, அந்த மாதிரியெல்லாம் நடந்தா என்ன ஆகும் உலகம், ஒரு கட்டுப்பாடின்றி செல்லும். கட்டுப்பாடின்றி இயங்கும் பொழுது என்ன ஆகுது, எல்லா இது மனித வாழ்க்கையை வந்து ரொம்ப டேஞ்சரஸா போகும். அதுதான் கலிகாலத்தை இது நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிலைக்கு வந்தாச்சு இப்போ. ஸோ என்ன மெயின் எல்லாம் வந்து காமுணர்ச்சி, எல்லாம் பேஸ் வந்து காமுணர்ச்சி. அப்புறம் வந்து அவர்களுக்கு இது ஒரு சொத்து இல்லையா, அந்த வைபவங்கள் அதெல்லாம் வேணும் உங்களுக்கு. அது தவிர வந்து வேற எதுவும் கிடையாது. இது வந்து இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் தான் மெயின். கேம்பிளிங் வந்து ஃபர்ஸ்ட் விமன் வேணும், வைன் வேணும், அப்புறம் வெல்த் வேணும், அப்புறம் என்ன அவங்களுக்கு வந்து கேம்பிளிங் வேணும். மற்றவங்கள வந்து எல்லாம் என்ன சொல்றது சீட் பண்றதுக்கும் அப்படி இப்படி எல்லாம் வச்சுட்டு. ஸோ இது வந்து ஒழுங்கான வாழ்க்கை கருத்து. இப்போ விலங்குகள் கூட இதை விட பெட்டரா வந்து வாழ்க்கை நடத்தி கொண்டு. ஸோ மனிதனுடைய அறிவு எப்படி இருக்கணும்,
நம்ம அந்த முன்னாடி பார்த்த அந்த 5.8 இந்த மாதிரி வந்து ஈக்குவலா இருக்கணும், உன்னதமா இருக்கணும், ஹம்புளா இருக்கணும், மனிதனுடைய நிலையை புரிந்திருக்கணும், உடலும் அந்த ஆத்மாவும் வேறன்னு புரிஞ்சிருக்கணும். கிருஷ்ண பக்தனானவன் இந்த மாதிரி எந்த புலனின்பத்திலும் கவரப்படுவதில்லை அப்படின்ட்டு ஒரு பார்த்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. டோட்டல் 26 இல்ல 20 26 28 பிரபுஜி 28 28 29 பிரபுஜி சாரி 29 29 இருக்கு இல்லையா? நம்ம இன்னைக்கு போல 23 முடிச்சிருக்கோமா? 21 முடிச்சிருக்கோம். 21 சாரி 21. இன்னைக்கு நான் கொஞ்சம் ஸ்லோவா போனோம், டைம் எல்லாம் 22 22 பார்த்துடலாமா? இன்னைக்கு இது கூட ஆட் பண்ணிக்கலாமா? ஓகே பிரபுஜி. ஓகே 22 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ये हि संस्पर्शजा बोहा दुःखयोनय एव ते आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु रमते पुतः. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. பொருளுரை: பௌதீக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதீக புலனின்பங்கள் தற்காலிகமானதாகும். ஏனெனில் உடலே தற்காலிகமானதுதானே. முக்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதிலும் ஆர்வம் கொள்வதில்லை. திவ்யமான ஆனந்தத்தின் மகிழ்ச்சியினை நன்றாக அறிந்துள்ள முக்தி பெற்ற ஆத்மா பொய்யான இன்பத்தை துய்ப்பதற்கு எவ்வாறு சம்மதிக்க முடியும்? பத்ம புராணத்தில் பின்வருமாறு கூறப்படுகின்றது: ரமந்தே யோகினோனந்தே சத்யானந்தே சித்தாத்மனி யதி ராம பதே நாசௌ பரம் பிரஹ்மாய தீயதே. யோகிகள் பூரண உண்மையிடமிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்றனர். எனவே பரம பூரண உண்மையான முழுமுதற் கடவுள் ராம என்றும் அறியப்படுகின்றார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் பின்வருமாறு கூறப்படுகின்றது: நாயம் தேகோ தேக பாஜாம்ரு லோகே கஷ்டான் காமான் அகர்த்தே விட்புஜாம் ஏ தபோதிவ்யம் புத்திரகா ஏன சத்துவம் சுத்தயேத் யஸ்மாத் பிரஹ்ம லௌக்யம் துவனந்தம். எனது அன்பு மகன்களே, புலனின்பத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இம்மனித பிறவில் இல்லை. மலத்தை உண்ணும் பன்றிக்கு கூட இவ்வின்பம் கிடைக்கத்தானே செய்கின்றது. மாறாக இவ்வாழ்வில் நீங்கள் தவங்களை புரிந்து உங்களது நிலையை தூய்மைப்படுத்த வேண்டும். அதன் பலனாக அளவற்ற திவ்யமான ஆனந்தத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். எனவே உண்மையான யோகிகளும் கற்றறிந்த ஆன்மீகிகளும் பௌதீக வாழ்வின் சுழற்சிக்கு காரணமாக விளங்கும் புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஒருவன் எந்த அளவிற்கு ஜட இன்பங்களில் மயங்குகின்றானோ அந்த அளவிற்கு அவன் ஜட துன்பங்களால் சூழப்படுவான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் வந்து எப்படி என்ன ஆகுது? துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு. அது கரெக்டா? ஃபர்ஸ்ட் ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க? நமக்கு வந்து ஜடப்புலன்களால் தொடர்பினால் வரும் இன்பம், ஓகே, ஒருத்தனுக்கு 1 கோடி ரூபாய் வருது, உடனே வந்துருது, லாட்டரியில வந்துருது, இல்லை ஏதாச்சும் ஒரு உள்ள வந்துருது. அந்த இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் எவர் இருக்காருங்க, அதானி, அம்பானி, இல்லை எலான் மஸ்க் எல்லாம் இருக்காங்க. இந்த ஜடப்புலன்களினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது.
அறிவு இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கில்லை. ஸோ அது காரணமாக இருக்குதா? ஜடப்புலன்களினால் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்கள் காரணமாக இருக்குதா? என்ன நினைக்கிறீங்க? ஆமாங்க பிரபுஜி, காரணமா இருக்கு. ஓகே, அது அப்படி இல்லைன்னு சொல்றவங்க யாராச்சும் இருக்கீங்களா? மற்ற ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக ஆகாது அப்படின்னு யாராச்சும் சொல்றீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? இல்லையா? சரி, ஓகே. இல்லைங்க மற்ற பிரபுஜி. ஓகே, ஃபைன். எதனால இந்த இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்றீங்க? இப்போ சப்போஸ் லாட்டரியில ஒருத்தருக்கு 1 கோடி ரூபாய் வருதுன்னா ஓகே, அவன் சந்தோஷப்பட முடியாதுங்க பிரபுஜி. அதை பாதுகாக்கணும். அவன் பயந்துட்டே யாராவது ஓகே, எடுத்துட்டு போயிடுவாங்களா செஞ்சுவாங்களா, நம்ம தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம தான் இருக்கணும். ஓகே, அது இல்லாம அது டெம்பரவரி. ஓகே. அந்த அமௌண்ட் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியா செலவழிப்பான் பிரபுஜி. திடீர்னு அது அந்த அமௌண்ட் போன பிறகு மறுபடியும் அந்த துக்கம் அவன் வந்துடும், சூழ்ந்துரும். ஐயோ இல்லையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஓகே. இப்போ எலான் மஸ்க் அவர்கள்லாம் பில் ஆசைகள் கேட்ஸ். அதிகமா இருக்கும் பிரபுஜி. ஓகே, ஃபைன். ஓகே, ஆசைகள் அதிகமா இருக்கும். அதனால எப்படி துன்பம் வரும் அவருக்கு? பிரபுஜி அவங்க எல்லாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பிரபுஜி. அவங்க தொழில் செய்யறாங்க, அதனால லாபம் ஈட்டுறாங்க, அதனால அவங்க மேலும் மேலும் போறாங்க. ஓகே, அது ஒரு வகையான வழிமுறை தான் அது. ஆனா தேவையில்லாத சில ஜட புலன்களால் வரும் இன்பங்கள் தேவையில்லாதது. அதுல போய் மாட்டிக்கணும் போத துன்பம் வரும் பிரபுஜி. ஓகே, ஃபைன். ஓகே. இப்போ நம்ம இந்த பூமியில பிரபஞ்சத்துல எந்த ஒரு நல்ல இன்பம் தரக்கூடிய காரியத்தை நீங்க மனசுல நினைச்சிட்டாலும் சரி, எந்த இதாலும் சரி, ஒண்ணு மாதாஜி சொன்ன மாதிரி, அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி டெம்பரரி. அதுக்கு ஒரு தொடக்கம் உண்டு, அதுக்கு ஒரு முடிவு உண்டு. அது பாசிபிளி ஒரு 10 செகண்டா இருக்கலாம், இல்ல 10,000 செகண்டா இருக்கலாம், இல்ல 10 யுகமா இருக்கலாம். ஆனா முடிவு உண்டு. அதுக்கு தொடக்கம் உண்டு, முடிவு உண்டு. பிரம்மாவுக்கு நமக்கு தெரியும் இல்லையா? பிரம்மாவுடைய லைஃப் எவ்வளவு சொல்ல முடியுமா? 300 எவ்வளவு? 1000 சதுரயுகம். ஓகே, ஈஸி. ஓகே, 1000 சதுரயுகம். இப்போ 1000 சதுரயுகம் அப்படின்னா அது நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு இல்லையா? அவ்வளவு டைம் இருக்கு. இருந்தாலும் அவருக்கு ஒரு ஸ்டார்ட் உண்டு, அதுக்கு ஒரு முடிவு உண்டு. எல்லாம் முடிவு இல்லையா? அது ஒண்ணு. ரெண்டாவது காரியம் அப்படின்னா, இப்போ பில்கேட்ஸா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், இல்ல நம்ம இங்க ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிற மனுஷனா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆபீஸ் போறவங்களா இருக்கட்டும், இல்ல நம்மளே எடுத்துப்போம். ஒண்ணு செய்ய சப்போஸ் ரிட்டையர்டா இருந்தாலும் சரி, ஒண்ணு செய்ய எல்லாரும் என்ன இன்னொரு பிரச்சனை அப்படின்னா, அதுக்கு நம்ம ஒரு நிலையில நிக்கணும்னா, ஒரு நிலையை முதல்ல எய்தணும்னாவே நிறைய கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் அந்த நிலையை எழுதியிருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு நிலைக்கு நம்ம விட்டோம் என்றால் அதை அப்படியே மெயின்டைன் பண்றது கூட கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது நிலைத்து இருக்கணுமே அப்படின்ட்டு. மூன்றாவது நிலை என்னன்னா, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு இந்த பௌதிக உலகத்துல நமக்கு ஆசை ஜாஸ்தி வந்துடும். அது இன்னும் பெருகணும், இன்னும் பெருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும்போது என்ன, திருப்பியும் பிரயத்தனம் ஜாஸ்தி இருக்கும். அப்படி பார்த்தா ஒரு இன்பம், ஓகே எனக்கு இவ்வளவு கோடி. இப்போ பெரிய பிசினஸ் மேன், எனக்கு அவருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன அதை 1000 எப்படி 2000 கோடி பண்ணலாம், இல்ல 10,000 கோடி பண்ணலாம் சொல்லி ஓடிட்டு இருப்பாங்க. அப்போ 1000 கோடி கிடைச்சது இன்பப்படுறது இல்லை, அது இன்னும் ஓடிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக துன்பம். அப்ப நான் இன்னும் நிறைய தவறுகள் இழைப்பான், இல்ல மற்றவர்களுக்கு தீங்கு இழைப்பான், எல்லாம் நடக்கும். ஸோ ஒன்று பிரயத்தனம்னால அவனுக்கு துன்பம் வரும், ரெண்டாவது அந்த பாவச் செயல்கள்னால அவனுக்கு துன்பம் வரும். ஸோ நெட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவனுக்கு துன்பம் தான்.
எந்த ஒரு இன்பத்துக்கு பின்னாடி நம்ம சென்றாலும், அடைய விரும்பி அது பின்னாடி ஒரு ஆசையை நிறைவேற்ற சென்றாலும் நமக்கு வந்து ஒரு துன்பம் கண்டிப்பாக உண்டு. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கட்டும், இந்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிப்பா, அடுத்த எலெக்ஷன்ல டபால்னு போயிட்டு இன்னொருத்தர் வந்துருவாங்க, அப்போ துன்பம் வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு இன்பத்தை நம்ம எய்த வேண்டும் என்றால் அதை எய்துவதற்கு நம்ம நிறைய பிரயத்னம் பண்ணணும், துன்பங்களை அனுபவிக்கணும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி நிறைநிறுத்தத்திற்கு துன்பம் தேவை. அதே மாதிரி வந்து அதை இன்னும் வந்து ஹையர் க்ரோ பண்ணணும்னா அதுக்கும் துன்பம் நம்ம பட வேண்டியது தான். ஸோ எப்போ பார்த்தாலும் இது துன்பத்தில் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ இந்த நான் சொன்ன பிஸ்னஸ் மேன் எல்லாம் அவங்க எல்லாம் வந்து நிம்மதியாக தூங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு வந்து 1008 பிரச்சனை தான் இருக்கும். ஸோ இதே வந்து இப்போ ஒரு கிருஷ்ண உணர்வுல இருந்த கிருஷ்ண சரணடைந்திருக்கிறவர் பாருங்க, அவர்கள் மனதில் வந்து கிருஷ்ணர் தான், அவங்க மனதில் வந்து அவருக்கு சேவை செய்யக்கூடிய காரியங்கள் தான் அப்படின்னா, அது எண்ட் ஆஃப் இட் என்ன பலன் அவங்களுக்கு? இந்த பிறப்பிறப்பு என்கிற இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலிருந்து அவர்களுக்கு முக்தி உண்டு, கிருஷ்ணரை சென்றடைகிறார்கள். இப்போ நாம் சொன்னோம் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஸ்கை நம்ம இப்போ பேசணும். அதுல வந்து எவ்வளவு சைஸ், இந்த பிரபஞ்சத்தை விட, எல்லா பிரபஞ்சங்களை விட 3 மடங்கு ஜாஸ்தி, அந்த அளவுக்கு பறந்து இருக்கு. அங்க வந்து இருக்கும்போது எப்படி இருக்குன்னா, எது இது வேலைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாம் நமக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா வந்து கல்பவருஷங்கள் அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், சந்தோஷத்தோட கிருஷ்ணனோட விளையாடி கிருஷ்ணனுடைய சேவை செய்து நம்ம அந்த சந்தோஷம் நித்தியமாக இருப்போம். அது வேற எதுவுமே தேவை கிடையாது. அங்க வந்து நம்ம வேதனைப்படுறதுக்கோ இல்லை நம்ம வந்து கட்டுண்ட நிலைக்கு வருவோம்ன்றதுக்கோ அதுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா நம்ம அங்க இருக்கிறது வந்து நம்மளுடைய நித்தியமான பொசிஷன்ல நம்ம எட்டர்னலி லிவிங் அந்த மாதிரி இல்லை. ஆனா வந்து இங்க பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா என்ன, அந்த மாதிரி நிலை நமக்கு கிடையாது. முதல்ல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் கட்டுண்ட நிலையில் வந்தா பிறப்பிலிருந்து நம்ம விடுபட முடியாது. நமக்கு எந்த மாதிரியான உடல் கிடைக்க போறது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நிலை. ஸோ அதனால வந்து முக்தி பெற வேண்டும் என்றால் நம்ம வந்து கிருஷ்ணனுடன் இருக்க வேண்டும் கொள்வதில்லை. அதான் அந்த ஜடகுலத்தில் இருக்கிற இன்பத்துக்கு வேண்டி எதிலும் பங்கு கொள்வதில்லை அப்படின்ட்டு சொல்றாரு. கேள்வி எல்லாருக்கும் மனசுல ஒரு வாழ்வு உண்டு, நம்ம வந்து கிருஷ்ணரை சென்று அடைவோம்னு சொன்னா என்ன பிரயோஜனம்? அதுக்கு பதில் என்ன சொல்ல முடியுமா? ஏன்னா இந்த கேள்வி உங்ககிட்ட வந்து நான் டிவோட்டிஸ் கேட்கலாம். பிரபுஜி சரியா கேட்கலைங்க பிரபுஜி. அதற்கு ஹரே கிருஷ்ணா. சப்போஸ் ஹரே கிருஷ்ணா கேக்குதா? இப்ப கேக்குதுங்க பிரபுஜி. கேக்குதுங்களா? கேக்குதுங்க பிரபுஜி, இப்ப கேக்குது. Okay. சொல்லுங்க பிரபு. இல்ல உங்ககிட்ட ஒரு ஓகே உங்ககிட்ட ஒரு டிவோட்டி வந்து கேக்குறாங்க, பிரபுஜி சரி நீங்க வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், நீங்க வந்து இந்த மாதிரி இந்த காரியங்கள் எல்லாம் செய்தா, கிருஷ்ண உணர்வுல இருந்தா, கிருஷ்ணருக்கு சேவை செய்தால் நீங்க வந்து முக்தி கிடைக்கும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு நித்திய ஆனந்தம் கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்றீங்க. நீங்க என்ன கேரண்டி? அப்படியெல்லாம் எனக்கு தெரியாத, நான் இருக்கிறதான என்ன கேரண்டி? நான் இருக்கிற வரைக்கும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போறேன், என்ன கேரண்டி நான் வந்து உயர்ந்த நிலைக்கு போவேன்னு என்ன கேரண்டின்னு கேட்டா அதற்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இல்ல அது தோணல இல்லையா மனசுல? சொல்லுங்க. அதாவது ஒரு பக்தரால மட்டும்தான் வந்து கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்க முடியும் பிரபுஜி. நம்ம இந்த மனிதனுடைய இயல்பே வந்து புலன்கள் வந்து குறைபாடுடையது, அதனால அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. ஓகே கரெக்ட். கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி புரியும். ஆனா வந்து பக்தர்களுக்கே சம்டைம்ஸ் வந்து அந்த உயர்ந்த நிலை அடையாத பக்தர்களுக்கு அந்த டவுட் வர்றது சான்சஸ் இருக்கு இல்லையா?
ஃபைன், அதை சொன்னது கரெக்ட் தான். ஆனா வந்து எப்படி நம்ம அவங்களை கன்வின்ஸ் பண்ணலாம்? வேற ஏதாச்சும் இப்போ ஆட் பண்ண விரும்புறீங்களா? ஏதாச்சும் பிரபுஜிஸ், மாதாஜிஸ், வேற ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் இருக்கா? பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அது ஒரு ஒரு சொல்லுங்க. கிருஷ்ண பக்தர் தன்னுடைய அந்த உயர்வான நிலையை அடையாட்டி கூட பிரபுஜி, ம். அவர் செய்த அந்த புண்ணியத்திற்கேற்ப அடுத்த பிறவியில ஒரு ஒரு உயர்ந்த பிராமண குடும்பத்திலோ அல்லது செல்வந்தர் குடும்பத்திலோ ஒரு ஆன்மீக குடும்பத்திலோ இந்த ஆன்மாவை பிறக்க வைத்து அதிலிருந்து மீண்டும் அவர் வந்து தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்கி ஹரே கிருஷ்ணா. இறுதியில நிச்சயமா ஒரு ஆன்மீக வானில அந்த ஆத்மா நுழைந்து வருவதற்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு பிரபுஜி. ஓகே, அது ஒரு பாயிண்ட். நம்ம நல்ல காரியங்கள் செய்தால் அடுத்த பிறவியில் நம்ம வந்து உயர்ந்த நிலையில் நம்ம பிறந்து மீண்டும் பக்தி தொண்டில் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது ஒரு பாயிண்ட் தான், கரெக்ட். ஆனா வந்து இந்த குதர்க்கமா கேட்கறவங்க வந்து அதுக்குள்ள என்ன கேரண்டி, நான் அடுத்த பிறவி இருக்குது யாருக்கு தெரியும் அப்படின்ட்டு கேட்டா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரெண்டு விதம். பிரபுபாதர் தான் இந்த இந்த கொண்டே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒருத்தர் இந்த மாதிரி கேட்ட உடனே சொன்னாரா, நான் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது நல்ல பிரசாதம் சாப்பிடுறேன். ஓகே, நான் அளவுக்கு மீறி சாப்பிடுறது, அதனால என் உடம்புக்கு ஒரு கெடுதி இது வர்றதில்லை. ஓகே, நான் வந்து கீர்த்தனம் அதெல்லாம் பண்றேன், எனக்கு அதுல அந்த ஆனந்தம் கிடைக்குது. ஓகே, அதே மாதிரி அளவுக்கு மீறி எதுவும் எனக்கு ஆசைப்படாததுனால எனக்கு சாட்டிஸ்பாக்சனோட நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு டிவோட்டியானவர் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ அடுத்த ஜென்மத்துல என்னதான் ஆக போகுது அப்படின்னா, நாங்க சொல்றோம் இந்த மாதிரி அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து இப்போ பிரபுஜி சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி, ஓகே, இந்த மாதிரி நல்ல குடும்பத்தில் பிறந்து மீண்டும் வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு சான்சஸ் இருக்கு, மனிதராக பிறக்க முடியும், இதெல்லாம் வந்து சான்ஸ் அதெல்லாம் இருக்கு. பக்தியில இருந்தா நீங்க அதை நம்புவீங்க. அதே மாதிரி மாதாஜி சொன்ன மாதிரியும் தான் அந்த மாதிரி இந்த உணர்வுல நம்ம செய்யும்போது முக்கியமானது. ஸோ எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து வின்வின் தான். நான் வந்து கிறிஸ்தவனோட நான் பக்தி தொண்டில் இந்த இப்போ இந்த பிறவியில நான் செய்யறதெல்லாம் அக்கர்மா நல்ல காரியங்களா இருக்கிறதுனால அப்பவும் எனக்கு சந்தோஷம்தான். நான் செய்யறதெல்லாம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கிறது, வேதங்கள் சொல்லியிருக்கு, குருக்கள் சொல்லியிருக்காங்க, அடுத்த ஜென்மத்தில் எனக்கு இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா எனக்கு இந்த அட்வான்டேஜஸ் எப்படி எனக்கு கிடைக்க போகுது? உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கேள்வி கேட்கறவங்களுக்கு பதில் சொல்ல நம்ம, உன்னை பொறுத்த வரைக்கும் நீ புலனுக்கு வேண்டி நீங்க எல்லாம் அது பின்ன அதுக்காக நீ வேலை செஞ்ச என்ன ஆகும்? உன் உடம்பு கெடும், மனது கெடும், எல்லாம் நடக்குது. கடைசியில வந்து நீ நோய்வாய்ப்படுவ, எல்லாம் நடக்குது. என்னை விட உன்னுடைய இந்த கேளிக்கை பின்னாடி போறதுனால உனக்கு வந்து துக்கம் ஜாஸ்தி தான் வரும் இந்த இந்த ஜென்மத்துல. ஓகே, அடுத்த ஜென்மம்னு நீ நம்பாம இருக்க. ஓகே, நீ இந்த ஜென்மத்திலே நீ அனுபவிக்கிற. அது மட்டும் இல்லாம அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கு, நான் சொல்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோ, இருக்கு, எங்களுக்கு தெரியும். அடுத்த ஜென்மம் இருந்து நீ இந்த மாதிரி காரியங்களை இந்த ஜென்மத்துல செய்தனா அடுத்த ஜென்மத்துல நீ என்ன ஆவ? புழு பூச்சி இந்த மாதிரி தான் நீ வந்து ஆவ. ஸோ ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ அதுக்கு பெட்டர் நீ வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வா அப்படின்ட்டு பிரபுபாத சொல்லியிருக்காரு. ஸோ யூ காட் த பாயிண்ட். எப்போ நம்ம வந்து இந்த கட்டுப்பாடோட இருக்கும்பொழுது பெட்டரா தான் இருக்கும். கட்டுப்பாடு இல்லாமல் நடக்கிறதுக்கும் கட்டுப்பாடோட இருக்கிறதுக்கும் வந்து டெஃபினட்டா வந்து பெட்டர் பொசிஷன் தான் கட்டுப்பாடோட இருக்கிறது. அது ஒண்ணு, அது இந்த ஜென்மத்துல. ஸோ கட்டுப்பாடோட இருந்து நம்ம கிருஷ்ணனோட இருக்கும்பொழுது அடுத்த ஜென்மத்தில் நமக்கு நல்லதே வரும். எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி. ஸோ இந்த நிலையில் இல்லாதவனுக்கு என்ன ஆகும்? அவனுக்கு வந்து இந்த அடுத்த ஜென்மத்தில் இருந்து அவனுக்கு ஒரு நல்ல நிலை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதுதான் வந்து நம்ம அந்த லாஜிக் புரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம கிட்ட யாராச்சும் குதர்க்கமா யாராச்சும் வந்து கேள்வி கேட்டால் இப்படி வந்து நம்ம அவர்கள் எடுத்து வைக்கலாம். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சம்மரி. யோகிகள் பூர்ண உண்மையிடமிருந்து அளவற்ற இன்பத்தை அடைகின்றனர். எனவே பூர்ண உண்மையான முழுமுதற் கடவுள் ராம என அழைக்கப்படுகிறார்.
எனதன்பு மகன்களே, புலனின்பத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இம்மனித பிறவியில் இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, சிம்பிளா இருக்கும்போது தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால வந்து எனக்கு அந்த இது வராது, என்னுடைய செயல்கள் வந்து ஈனமான செயல்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் ரொம்ப இதை பற்பட்டில் எழுதியிருக்காங்க, மரத்தை உண்ணும் பன்றி கூட இன்பம் கிடைக்கத்தான் செய்கிறது இல்லையா. பன்றி வந்து அதை இதெல்லாம் இந்த தேவை அசிங்கமானதெல்லாம் சாப்பிடும்போது அது சந்தோஷம் தான் படுது, நமக்கு தெரியும் அது அசிங்கம்ட்டு இல்லையா. ஸோ அதை வந்து அறிவில்லாதவனுடைய நிலை அதுதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யாரும் விரும்பி அந்த மாதிரி செய்ய மாட்டோம் இல்லையா. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பக்தனுக்கு வந்து அறிவில்லாய்மை வந்து குறைந்து குறைந்து அவனுக்கு முற்றிலும் வந்து அந்த கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானம் வந்து அவருக்கு ஏற்படும் தெரிஞ்சுக்கலாம். எனவே உண்மையான யோகிகளுக்கும் கற்றறிந்த ஆன்மீகருக்கும் பௌதிக வாழ்வின் சுழற்சி காரணமாக விளங்கும் புலனின்பங்களால் கவரப்படுவதில்லை. ஏன்னா அவர்களுக்கு அந்த அறிவு உண்டு, ஞானம் உண்டு அப்படின்ட்டு இதுல தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். எனி கொஸ்டின்ஸ், எனி டவுட்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. போன கிளாஸ்ல நீங்க ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன்னு சொன்னீங்க பிரபுஜி. ஆமா மாதாஜி சொல்றேன். நெக்ஸ்ட் கண்டிப்பா சொல்லுங்க. 9:30 அடுத்துல வெட்னஸ்டே கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம ரிவைஸ் பண்ணும்போது அந்த கான்டெக்ட் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது டவுட், கிளாரிஃபிகேஷன்? ஓகே, அப்போ நம்ம வெட்னஸ்டே நம்ம பார்க்கலாம். க்ளோசிங் ப்ரேயர் சொல்லுங்க. வாஞ்சா கல்பத்தருக்கிய கிருபா पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णवृंद की जय। श्रीला प्रभुपाद की जय। नमाचार्य हरदास ठाकुर की जय। भगवत गीता भागवत की जय। All glories to the assembled devotees. Thank you. நம்ம வந்து